guys, good morning. So இன்னைக்கு டேட் வந்துட்டு 21st November 2022. இப்போ நாங்கள் வந்துட்டு கேரளாவில் இருக்கோம். ஸோ நேற்று 20th மார்னிங் 9:30க்கு நாங்கள் பெங்களூர் வந்து ஸ்டார்ட் பண்ணது எங்களோட ஜர்னி. அரவுண்ட் 12 hours ஜர்னி டு ரீச் கேரளா. ஸோ நாங்கள் வந்து ரூட் படி பார்த்திங்கன்னா மைசூரில் வந்து பண்டிப்புரா ஃபாரஸ்ட் அண்ட் தென் முதுமலை ஃபாரஸ்ட், அதுக்கப்புறம் இங்கே வந்தோம். இந்த இடத்தோட ஆக்சுவல் பேர் எனக்கு வந்துட்டு எக்ஸாக்டாக தெரியல, பட் இந்த ஃபால்ஸ் பேர் மட்டும் தெரிஞ்சு இது ஒரு ஆஃப் பீட்டான லொக்கேஷன். கொஞ்சம் ஹிடன் தான், ஏன்னா இதுக்கு ஒரு 2-3 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஊர் ஜனங்கிட்ட கேட்டது கூட அவங்க அப்படி ஒரு வாட்டர் ஃபால்ஸ் எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. ஸோ இந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் ஈஸியாக ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ வர முடியாது. அதனால் நாங்கள் வந்தது என்னென்னா ஆக்சுவலாக பைக் ரைட் ஃப்ரம் பெங்களூர். இங்கே வந்து சேர்றதுக்கே அரௌண்ட் 450 கிலோமீட்டர்ஸ் ஆகும் பெங்களூரில் இருந்து. ஸோ நாங்கள் நேற்று வந்ததை ஃபஸ்ட்டு நீங்கள் வீடியோ பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு டெஸ்டினேஷன் என்னங்கிறத சொல்கிறேன். ஸோ நேற்று வந்துட்டு நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்தோம். ஸோ கேரளாவிலேருந்து நடுவில் ஒரு இடத்துல ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் தான் அங்கேருந்து கிளம்பணும். ஸோ இன்றைக்கி தான் எங்களோட ஃபஸ்ட் டெஸ்டினேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு நேற்றோட ஜர்னி எங்களோடது பார்த்துட்டு வந்துடுங்க. இன்றைக்கி டேட் வந்துட்டு 20th November. ஸோ எல்லா ட்ரிப்பும் போலவும் இந்த ட்ரிப்பும் ஒரு கன்ஃபியூஷனோடவும் ஒரு டைலமோட தான் ஆரம்பிச்சிச்சு. என்னென்னா இந்த ட்ரிப்பு சேஃபாக இருக்குமா, எந்த ஒரு பிரச்சனைலாம் முடியுமா, கூட வரவங்களாம் சேஃபாக இருப்பாங்களா. ஸோ பைக் ரைடு ஓகே, பட் இவ்வளோ லாங் டிஸ்டன்ஸ் சேஃபாக, இல்லை டபுள்ஸ் போகிறதுனால ஏதாச்சும் பேக் பெயின் வருமா, இல்லை வேறு ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூஸ் ப்ராப்ளம் வருமா. ஸோ இந்த நிறைய ஒரு கன்ஃபியூஷனோடவே நாங்கள் காலையில் 4 o'clock ஸ்டார்ட் பண்ண வேண்டிய ட்ரிப்பை 9 o'clock ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இதுவே எங்களோட ஃபுல் டிலே ஆகி ஒரு 5 hours ட்ராவலுக்கு அப்புறம் நாங்கள் ரீச் ஆனது தான் பண்டிப்புரா ஃபாரஸ்ட் ரேஞ்சஸ். ஸோ நிறைய பைக் ரைடர்ஸ் லாங் ட்ரைவ் போகிறவங்களுக்கு இந்த ரூட் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்பவே ஒரு சீனிக்கான ரூட்டு. அட் த சேம் டைம் நீங்கள் ட்ராவல் பண்ணுற ரூட்லேயே நிறைய அனிமல்ஸை பார்க்குற சான்ஸ் கிடைக்கும் இஃப் யூ ஆர் லக்கி. ஸோ அப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடு தான் நானும் போய்ட்டுருந்தேன். ரொம்ப நேரமாக கிடைக்கல, பட் கொஞ்சம் கொஞ்சமாக போக போக ஒரு சைடு ஃபுல்லாகவே மானுங்களாக ரொம்ப இருந்துச்சு. அதை பார்த்துட்டே இருக்கிறதுக்குள்ளே மறுபடியும் லெஃப்ட்டு ரைட்டுன்னு கண்டினியூஸாக மானுங்களை நிறைய க்ராஸ் ஆச்சு. ஸோ இவ்வளோ பார்த்ததே போதும் அப்படிங்கிறதுக்குள்ளே அகெயின் வி சா பீகாக்கே தெரிஞ்சிச்சு. இது போதுன்ற மாதிரி இருக்கிறதுக்குள்ளே மறுபடி வி சா நம்ம கும்கி யானை. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறதுக்குள்ளே எப்போ ரூட்டு போச்சுன்னே தெரில. பண்டிப்புரா ஃபாரஸ்ட் கிளியர் ஆகி அகெயின் வி என்டர்டு முதுமலை டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட். ஸோ ரெண்டுத்துக்கும் நடுவில் அவ்வளோ ஒன்றும் பெரிய கேப் இல்லை, ஜஸ்ட்டு பார்டர் டிவைட் அவ்வளோதான். ஸோ யானைங்களெல்லாம் குளிப்பாட்டிகிட்டு இருந்தாங்க, பட் அதெல்லாம் பார்க்குறது கூட அந்தளவுக்கு டைம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி நாங்கள் ரொம்ப லேட் ஆகிட்டோம் கேரளா ரீச் ஆகிறதுக்குன்னு. ஸோ ஆக்சுவல் பிளான் இருந்ததே ஃபஸ்ட் டெஸ்டினேஷனை இன்றைக்கே பார்த்தாகணுன்னு. பட் நாங்கள் போகிற டைமை பார்த்தா நாங்கள் கேரளாவே இன்றைக்கி ரீச் ஆகுமாங்கிற ஒரு டவுட்டில் தான் நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருந்தோம். ஸோ முதுமலை சைடு வந்துட்டு எங்களுக்கு அந்தளவுக்கு அனிமல் பார்க்கவே முடியல. ஸோ என்னடா இது இவ்வளோ போரிங்காகவே போகுது இந்த சைடு ரூட்டுன்னு பார்த்துட்டே வர்றதுக்குள்ளே தான் ரைட் சைட்லேருந்து ஒருத்தர் கிராஸ் ஆகிறாரு. பார்த்து போங்கன்னாரு. ஸோ ரொம்ப டென்ஷனோடவே தான் அந்த டர்ன் எடுத்தோம். பார்த்தா இன்னமும் ரொம்ப கிட்டையாகவே ஒரு யானை. இந்த வாட்டி வந்துட்டு நிஜமாலே பயமாக இருந்துச்சு, க்ராஸ் ஆகிறதுக்குள்ளே ஏதாச்சும் அட்டாக் நடக்குமோன்னு. பட் ரொம்பவே சேஃபாக க்ராஸ் ஆகிட்டோம். அதை பார்த்துட்டு மறுபடியும் ஏதாச்சும் கிடைக்குமான்னு யோசிக்கிறதுக்குள்ளே முதுமலை ஃபாரஸ்ட்டே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் என்ட்ரானோம் நம்ம காட்ஸ் ஓன் கண்ட்ரி கேரளா. நிறைய வாட்டி கேரளா ட்ராவல் பண்ணியிருந்தாலும் இந்த ஒரு டே வந்துட்டு எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா இது சிட்டி இல்லை, கிராமத்தில் வர பஸ் ஸ்டாப் மாதிரி ஏரியாஸ் தான் இதெல்லாம். பட் இந்த ஃபுட்பால்க்கான ஒரு க்ரேஸ் வந்துட்டு ஆல் ஓவர் இந்தியா கிரிக்கெட் க்ரேஸோட அதிகமாக இருந்துச்சு. ஸோ இந்தளவுக்கு ஒரு ஃபுட்பால் நான் கேள்விப்பட்டிருக்கேன், பட் ரியலாக பார்க்குறது தான் ஃபஸ்ட் டைம் கேரளாவில். இது சிட்டியில் ஒரு வில்லேஜ்லேயும் செப்பரேட்டாக அவங்க சைட்லேருந்து ஒரு செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மொத்தம் கேரளாவே ஃபிஃபா ஃபீவரில் வைப் ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்தியாவே கிரிக்கெட்டில் இருக்கும்போது இவங்க மட்டும் ஃபிஃபா பார்த்துட்டு இருந்தது கொஞ்சம் ரொம்பவே யூனிக்காகவும் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இன்னும் கூட எங்கள் டெஸ்டினேஷனுக்கு 2 hours டிஸ்டன்ஸ் இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு நைட்டில் ட்ராவல் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் நோட்டீஸ் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொஞ்சம் கூட இல்லை. ஸோ போகிற வழியிலே நாங்கள் செக் பண்ணி ஜஸ்ட் எங்களுக்கு ஃபைனலாக ஒரு ரூம் கிடைச்சது. ரொம்ப ஒரு நல்ல ஃபெசிலிட்டியோட. இது ஆக்சுவலாக ஃபுல் மந்த்துக்கு ரெண்ட் விடுற மாதிரி ரூமுங்க. பட் அவங்கக்கிட்ட நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி இதை ஒரு நைட்டுக்காக வாங்கினோம். ஸோ இந்த ஒரு நைட்டோட ப்ரைஸ் வந்துட்டு 350 rupeesக்கு தான் அவங்க கொடுத்துருந்தாங்க. அந்த ஓனர் யாருன்னு கூட நாங்கள் பார்க்கல. ஃபோன்லேயே பேசி ஃபோன்பே பண்ணி நாங்கள் ஸ்டே பண்ணி அர்லி மார்னிங் 6 o'clock எல்லாம் இங்கேருந்து கிளம்புறோன்னு சொல்லி தான் இதை வாங்கினோம். ஒரு ரொம்பவே அழகான ஃபெசிலிட்டியோடு எங்களுக்கு அந்த ஒரு நைட்
ரொம்பவே பட்ஜெட்லேயே எங்களுக்கு ஸ்டே கிடச்சது. அதுக்கப்புறம் இதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு தூங்கணும், எந்திரிச்சோம், ப்ரஷ் பண்ணோம், ரெடி ஆனோம், வண்டி ஆன் பண்ணோம், கிளம்பிட்டோம். ஸோ இந்த ஒரு டெஸ்டினேஷன் வந்துட்டு நான் ஆக்சுவலாக ரிட்டன் பெங்களூர் வரும்போது பார்க்கணுன்னு வச்சுருந்தேன். அதுக்கு ரீசன் என்னென்னா, இது வந்துட்டு என்னோடய பக்கெட் லிஸ்ட்டில் 3 to 4 இயர்ஸாக இருக்குது. என்னோடய மெயின் ஒரு டெஸ்டினேஷன் கேரளா கவர் பண்ணுறதுக்கான ஒரு இடம் தான் இது. ஏன்னா இதை வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக என்னால் 3 இயர்ஸாக ட்ரை பண்ண முடியல. ஏன்னா ஈஸியாக இந்த இடத்துக்கு ரீச் பண்ண முடியாது. ஐதர் ஓன் டிரான்ஸ்போர்ட் இல்லை ரொம்ப செலவு பண்ணி தான் இந்த இடத்துக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை. ஸோ கேரளாவை பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா இது எல்லாமே ஓரளவுக்கு சிட்டி ஏரியாஸ் தான். நீங்கள் ரூரல் மாதிரி தான் தெரியும் கேரளா. பட் ஆக்சுவலாக என்னென்னா நேச்சரோட ரொம்பவே ஒட்டி வாழ்கிறாங்க. நேச்சருக்கு இவ்வளோ க்ளோஸாக இருந்துட்டு அட் த சேம் டைம் கன்ஸ்ட்ரக்ஷன் லெவல்லையும் ரொம்ப மாடர்னாக, ஒரு கிராமம்னு சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு டிசைனாக வீடை கட்டிக்கிட்டு ரொம்ப அழகாக நேச்சரோட ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் லெஃப்டில் பார்த்தது எல்லாமே தான் கோகோ பிளான்ட்ஸ். ஸோ அதில் இருந்தால் இந்த சாக்லேட் எல்லாம் செய்கிறது. கோகோ பிளான்ட்ஸ், பனானா ட்ரீஸ், ரப்பர் பிளான்டேஷன்ஸ் அண்ட் கோகோனட் பிளான்டேஷன்ஸ். ஸோ கேரளாவில் இதெல்லாம் நீங்கள் எந்த சைடு போனாலும் ரொம்பவே காமனான விஷயம். பைக் வந்துட்டு எங்கே டபுள்ஸாக போனால் கஷ்டமாயிடுமோன்னு சொல்லிட்டு மேபி பஞ்சர் ஆச்சுன்னா இங்கேருந்து நாங்கள் வர வழியில் எங்கேயுமே பஞ்சர் கடை கூட பார்க்கல. ஸோ எதுக்கு ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் ட்ரெக் பண்ணி தான் ட்ரை பண்ணோம். ஏன்னா வாட்டர் ஃபால்ஸ்க்கு ட்ரெக் பண்ண நான் எப்போவுமே ரெடி. அதுவும் இந்த மாதிரி ஒரு வியூவில் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ரோடு ஓரளவுக்கு நல்லா இருந்ததால் மறுபடியும் பைக்லேயே நாங்கள் கண்டினியூ பண்ணி இந்த ஒரு டெஸ்டினேஷனுக்கு போய் ரீச் ஆனோம். ஸோ இது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வந்தால் தான் இந்த ஒரு லொக்கேஷனுக்கு வர முடியும். ஸோ அவ்வளோ ஈஸி இல்லை. ஆஃப் ரோடு வந்தாலும் உங்களோட பைக் கூட நிறைய டேமேஜஸ் ஆக சான்ஸ் இருக்குது. ஆல்ரெடி வீடியோவில் மென்ஷன் பண்ணிட்டோம். கேரளம் குண்டு வாட்டர்ஃபால்ஸ், இதுதான் கேரளம் குண்டு வாட்டர்ஃபால்ஸ். அதுதான் அதோட என்ட்ரி. 9 o'clockனு போட்டிருக்காங்க. பட் ஆக்சுவலாக நாங்கள் ஆல்ரெடி 8க்கெல்லாம் வந்துட்டோம். இங்கே இருக்கவங்க சொன்னாங்க 8க்கெல்லாம் நீங்கள் போங்க விடுவாங்கன்ற மாதிரி. இன்னும் எத்தனை மணிக்கு விடுவாங்கன்னு தெரில. ஏன்னா எங்களோட ஜர்னி ஒரு 2 days பிளானில் தான் வந்திருக்கோம். இது டிலே ஆச்சுன்னா நெக்ஸ்ட் எல்லாமே டிலே ஆகும். இங்கேருந்து வாட்டர் ஃபால்ஸ் போகிறது எப்படிங்கிறத நான் அது ஓப்பன் ஆனதுக்கப்புறம் காட்டுறேன். இங்கே வந்துட்டு ஒருத்தருக்கு 20 rupees டிக்கெட். ஸோ பர் ஹெட் 20. இங்கேருந்து ஒரு மேபி ஒரு 20 minutes வாக்கேபிளாக இருக்கும். ஸோ இங்கே விசாரிச்சதில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஜீப் ரைடு கூட உங்களுக்கு கேருந்து அவைலபிள் இருக்குதுன்னு. ஸோ இதில் 250 rupees ஆகும். மொத்தமாக 8 பேருக்கு. ஸோ நீங்கள் ஒரு 8 members கேங்காக வந்தீங்கன்னா உங்கள் பர் ஹெட்டை 250ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா ரொம்பவே சீப்பாக நீங்கள் இந்த ஒரு வாட்டர் ஃபால்ஸ்க்கு ஒரு சைடு வரலாம். ஸோ அகைன் இன்னொரு சைடை ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு யூ ஹேவ் டு பே another 250. இந்த ரூட் ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக இருக்குது. மொத்தமாகவே ரப்பர் பிளான்டேஷன், அதுக்கப்புறம் இந்த கோகோ பிளான்ட்ஸ் தான். ஸோ இந்த சாக்லேட்டெல்லாம் செய்கிறதுக்கான யூஸ் பண்ணுறது. ஸோ கேட்டுக்கு ரைட்லேயும் வழி இருக்குது, லெஃப்ட்லேயும் வழி இருக்குது, கேட்டுக்கு கீழே இருந்தும் வழி இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் மீறி கேட்டில் இருந்தால் போவோம்னா 20 rupees சார்ஜ். A few moments later. சரி 6 ரூபாயில் ஓகே. எவ்வளோ கஷ்டப்பட்டு லோடு ஆடுறதுக்கு பெங்களூர்லேருந்து கேரளா வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ் முன்னாடி உட்காந்தது இந்த ஒரு கேமுக்காக தான். எஸ், வந்துட்டான். நீயே வந்துட்ட. இந்த 2 ரெண்டா வந்துருக்கு. நீங்கள் தான் இது நான் தானே சோத்தா ஃபோன் வச்சுருவீங்க. வீடியோலாம் எடுத்துகிட்டு ஓடி டடங். இதில் அவுட் ஆகிட்டாங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க? கேம் வந்துச்சுன்னா ஃபோன் வந்துடும். என்னடா எஃப் கொடுக்குற ஒன்று கடவுளே போச்சுடா போடா. வந்துட்டு
1 hour later. 8:50 ஆகுது. இன்னும் கூட வரல. 10 9 8 7 6 5 4 எப்படி கவுண்ட் பண்ண இதா 8 மணிக்கு என்ன இருந்தா 3 2 இவரை பார்த்தா கவர்மெண்ட் ஆஃபீஸர் மாதிரி தெரியலடா 2 இவரை கிழவே பார்த்த மாதிரி இருக்கு அந்த ஹோட்டல் கிட்ட. அவர் ட்ராவலர் போலடா. 1 ஏதோ ஒன்று கவுண்டர் நினைத்துக்கு ஏதோ ஒரு மனுஷன் வந்தார். 0 அந்த ஒருத்தர் போயிட்டாரு. பாய். 2000 years later. ப்ரூஃபுக்கு அவரையும் ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். இவர் தான் உள்ளே போக சொன்னார். கைஸ் இப்போ ஒரு பிள்ளார் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கீழே வந்துட்டு ஒரு நைட் டியூட்டிக்காரங்க யாராச்சும் இருப்பாங்க நைட்டுக்கு போனவங்க. ஸோ அவங்க நீங்கள் இந்த வழியாக உள்ளே போங்க, ஸோ அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உள்ளே போங்க, பட் அவங்கக்கிட்ட மிஸ் பண்ணாமல் சொல்லிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ போகிறதா இல்லையான்னு இன்னும் யோசிச்சுட்டு தான் இருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி 9 o'clock ஆகிடுச்சு. இவர் வர மாதிரி தெரியல. ஒரு 2 minutes வரலன்னா இந்த வழியில் அப்போவே நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி சைடில் வழி இருக்கு. இன்னும் சீரியஸாகவே இப்போ அதில் தான் போகிறோம்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ 9:05 வரைக்கும் வெயிட் பண்ணோம். பட் யாருமே வர மாதிரி தெரியல செக் போஸ்ட்டில். ஸோ அதனால தான் கீழே இருக்க நைட் டியூட்டிக்கு யாராச்சும் இருந்தால் அவங்கக்கிட்டே சொல்லிட்டு போகலான்னு போயிட்டுருக்கோம். லெட்ஸ் see. இப்போ டைம் வந்து ஆக்சுவலாக 9:05 ஆகுது. ஸோ இன்னும் டிலே ஆச்சுன்னா எங்களோட மற்ற டெஸ்டினேஷனில் எஃபெக்ட் ஆகும். ஸோ our first destination Keralamkundu Waterfalls. Come on. இங்கே வந்துட்டு ஒரு ஆஃபீஸ் மாதிரி இருக்குது. ஸோ லெட்ஸ் see இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு. ஸோ இங்கேருந்து அழகாக ஒரு பிரிட்ஜு போகுது. ஸோ டுவர்ட்ஸ் தட் பிரிட்ஜு தான் நம்ம போகணும் வாட்டர் ஃபால்ஸ்க்கு. லெட்ஸ் see. செம்ம கிறிஸ்டல் கிளியராக இருக்குது வாட்ரு. சவுண்ட் வந்துட்டு ரொம்ப ஹையாக இருக்குது. ஸோ என்னோடய வாய்ஸ் எந்த அளவுக்கு கேட்குங்கிறது தெரியலை. ஸோ ஒரு ஹிடன் வாட்டர் ஃபால், பட் நல்ல ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. லைக் மொத்தமாக பாத்வே எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ எதுவுமே உங்களுக்கு கல் மண்ணுன்னு ஏதோ ரிஸ்க் எடுத்து போகிற மாதிரி இல்லை. ரொம்பவே சேஃபான ஒரு ரூட்டில் தான் உங்களை கூப்பிட்டுன்னு போகிற மாதிரி இருக்குது. ஃபுல்லாக இங்கேயே கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. ஸோ எங்களோட டெஸ்டினேஷன் வந்துட்டு எவ்வளோ கிளியராக இருக்கும்னு தெரியலை. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே ஒரு வியூ இருக்குது. லெட்ஸ் see. ஸோ கைஸ் அப்போவே காட்டின மாதிரி அந்த உள்ளே வந்துட்டு ஒரு பில்டிங் இருந்துச்சு. ஸோ அவங்கக்கிட்ட கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்க, நைட் டியூட்டி வந்துட்டு நாங்கள் மேலே தான் இருப்போம். ஸோ நீங்கள் வந்துட்டு இங்கே வந்து எங்ககிட்ட பேசினாலே நாங்களே உள்ளே விடுவோங்க. ஸோ நீங்கள் யாராச்சும் அந்த மாதிரி அர்லி மார்னிங்கோ இல்லை ரொம்ப சீக்கிரம் வந்துட்டிங்கன்னா ஒரு 8-8:30க்கு அப்புறம் ஸ்லோவாக நீங்கள் கீழே இறங்கி வாங்க. மேலே இருக்க என்ட்ரி செக் போஸ்ட்டில் வெயிட் பண்ணணும், யாராச்சும் திட்டுவாங்கன்னு பயம்லாம் இல்லை. ஸோ கீழே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே இவங்களே டிக்கெட் ப்ராசஸ் பண்ணி உங்களை கொடுத்துருவாங்க. ஆக்சுவலாக இங்கே தான் ஆக்சுவல் என்ட்ரி பாயிண்ட். ஸோ இப்போ உங்களுக்கு வியூ காட்டுறேன். ஸோ வெல்கம் டு Keralamkundu Waterfalls guys. Wow. ஆக்சுவலாக இது உங்களுக்கு கிணறு மாதிரியும் இருக்கும். அட் த சேம் டைம் திஸ் இஸ் அ வாட்டர் ஃபால். ரொம்ப ஒரு மெஜஸ்டிக்காக இருக்குது.
ஃபுல் கிறிஸ்டல் கிளியர், ஒரு மெகாலயா ஃபீல் வருது ஆக்சுவலாக எனக்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை நவம்பர் டிசம்பரில் இந்தளவுக்கு ஒரு கிளியராக இருக்கும், ஏன்னா கண்டினியூஸாக மான்சூன். டோட்டலாகவே நேச்சுரல் வாட்டர் ஃபால்ஸு. இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, இங்கேருந்து நீங்கள் கீழே வந்துட்டு ரோப்பில் தான் போகணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் நெக்ஸ்ட் இப்போ ரோப்பில் தான் போக போகிறோம். போச்சே. யாருமே இல்லை, நாங்கள் 2 பேர் மட்டும்தான். ஸோ அந்தளவுக்கு இது ஹிடன். நிறைய பேருக்கு தெரியும், பட் எல்லாருக்கும் தெரியாது. லைக் அதர் வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி அந்தளவுக்கு ஃபேமஸ் இல்லை. அப்படி இல்லைன்னா இந்தளவுக்கு ஒரு கிறிஸ்டல் கிளியரான ஒரு வாட்டர் ஃபால்ஸ் சவுத் இந்தியாவில் இவ்வளோ எம்டியாக கிடைக்கிறது சான்ஸே இல்லை. தண்ணியில் அவ்வளோ உள்ள போனதுக்கப்புறம் கூட கேமராலே அவ்வளோ கிளாரிட்டியாக தெரியுதுன்னா பாருங்கள். அப்போது ரியல் ஐஸ்க்கு எந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டியாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும்.
ப்ரோ பை பை பை. ட்ராவலர்ஸ்க்கு இருக்க இதுதான் பெனிஃபிட்டு. ஸோ போகிற இடத்துலலாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க கிடைப்பாங்க. அவங்க நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுவாங்க. சில பேர் நம்ம கூடவே ஜாயின் ஆகிடுவாங்க. டிக்கெட்டு தரல அப்போவே மேலே அங்கேங்களா? ஓகே, பே இங்கே பண்ணிட்டேன். ஓகே ஓகே, தேங்க்யூ. ஸோ உள்ளே போகும்போது இது அந்தளவுக்கு க்ளீனாக காட்டலை. மேபி திட்டுவாங்களோன்னு சொல்லிட்டு. ஸோ மேலே வந்துட்டு என்ட்ரியில் காடி இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே தான் வந்து டிக்கெட் வாங்கினோம். 2 பேருக்கு சேர்த்து 20 rupees. 20 rupees. So totally 40. Bye sir. கைஸ், எங்களோட இந்த ஒரு vlog பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த டெஸ்டினேஷன் நோக்கி போயிட்டே இருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். தேங்க்யூ.